வணக்கம், வெல்கம் டு மை சேனல். நம்ம வீட்டு அடுப்பாங்கரை. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி இட்லி மசாலா ஃப்ரை. வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். நம்ம இப்போ இட்லி ஊற்றிக்க போகிறோம். என்கிட்ட இந்த மாதிரி ரவுண்ட் பிளேட் இருக்கிறதுனால நான் அதில் இட்லி ஊற்றிக்க போகிறேன். நான் இப்போ 3 பிளேட்டில் இட்லி மாவு ஊற்றி வச்சுருக்கேன். இதை நான் வேக வைக்க போகிறேன். இப்போ நம்ம இட்லியை வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போ நம்ம ஒரு கடாயில் தேவையான அளவு எண்ணெயை விட்டுக்கலாம். எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் பொடி பொடியாக நறுக்கி வச்சுருக்க பெரிய வெங்காயத்தை ஆட் பண்ணிக்கலாம். இது கூட இப்போ 2 பச்சை மிளகாவை ஆட் பண்ணிக்கலாம். வெங்காயம் நல்லா ஃப்ரை ஆகணும். இப்போ இது கூட தேவையான அளவு சால்ட் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ கருவேப்பிலையை ஆட் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம தேவையான அளவு மிளகாய் தூளை ஆட் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம கரம் மசாலாவும் ஆட் பண்ணிக்கலாம். தேவையான அளவு கரம் மசாலா ஆட் பண்ணிக்கலாம். மசாலாவோட ரா ஸ்மெல் போகிற வரைக்கும் இதை நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். இப்போ நம்ம டொமேட்டோ ஒரு தக்காளி பழத்தை ஆட் பண்ணிக்கலாம். தக்காளி பழமும் நல்லா வதங்கணும். இது எல்லாத்தையும் நல்லா கலந்துட்டு வேக விடணும்.
இப்போ நம்ம இது கூட கேப்சிகம் ஆட் பண்ணிக்கலாம். இது எல்லாம் நல்லா வெந்ததுக்கப்புறம் கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்க இட்லியை அது கூட ஆட் பண்ணிக்கலாம். இட்லியை சின்ன சின்னதாக கட் பண்ணிக்கோங்க. இது எல்லாத்தையும் நல்லா இட்லியில் படுற மாதிரி நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா கலந்து விட்டாச்சு. நம்ம இப்போ கொஞ்சமாக கொத்தமல்லி இலைகளை போட்டுக்கிறோம். அதையும் நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ நம்மளுக்கு சுவையான இட்லி மசாலா ஃப்ரை ரெடி ஆகிடுச்சு. இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.